இது ரொம்ப பெருசுதான். 2.5 சைஸ். ஆமாம், அதெல்லாம் 2.25 சைஸ். ஆமாம், அதெல்லாம் 2.5 சைஸ். வணக்கம், வெல்கம் டு உங்கள் ஃப்ரெண்ட் மீனா சேனல். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோன்னா மதுரை வளையல்கார ஸ்ட்ரீட் பற்றி தான் பார்க்க போகிறோம். வளையல்கார தெரு அப்படின்னா இந்த ஸ்ட்ரீட்டில் ஃபுல்லுமே என்ன இருக்கும் அப்படின்னா A to Z ஃபேன்சி ஐட்டம்ஸ் A to Z எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். அது போக ஸ்பெஷலாக வந்துட்டு வளைகாப்புக்கு வளையல் வந்துட்டு எல்லாருமே இங்கே தான் வந்து வாங்குவாங்க. ஹோல்சேலும் இருக்கும், ரீட்டைலும் இருக்கும். வளைகாப்பு வளையலேருந்து கல்யாண வளையலேருந்து எல்லா விதமான வளையல்களும் ஃபேன்சி ஐட்டம்ஸ் எல்லாமே இங்கே கிடைக்கும். ஏன்னா சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா இந்த வீடியோவுக்கு கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். கூடவே ஒரு சிம்பிள் வரும், அதையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா அடுத்தடுத்த வீடியோ அப்டேட்ஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். எல்லா வீடியோவையும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்த்துக்கிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். மாடிக்கடை, இதில் வந்துட்டு எல்லாமே இருக்கும். நமக்கு வேணுன்ற ஃபேன்சி ஐட்டம்ஸ் எல்லாமே வாங்கிக்கிடலாம். இங்கே தான் நான் ரெகுலராக போய் வாங்கிக்கிடுவேன். இங்கே வந்துட்டு மெயின் வந்துட்டு ஹோல்சேல் தான். நம்ம கொஞ்சம் ரீட்டைல் வாங்கணும் அப்படின்னா கொஞ்சம் பார்த்து செட்டாக வாங்கணுன்னா நமக்கு வேணுன்ற மாதிரி கொடுப்பாங்க. அட்ரஸ் வந்துட்டு கீழே டிஸ்கிரிப்ஷன் தரேன் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்த்துக்கோங்க. அதே மாதிரி நியூ கலெக்ஷன்ஸ் வந்துட்டு எல்லாமே இருக்கும். வளையல்லேருந்து ஜிமிக்கிலேருந்து குட்டீஸுக்கும் வந்துட்டு எல்லாமே இருக்கும். நமக்கு வேணுன்றது வந்துட்டு பார்த்து வாங்கிடலாம். ஃபஸ்ட்டு பார்த்தோன்னா இந்த வளையல் பார்த்தேன் நான். இப்போ வளையல் வாங்குகிறோம் அப்படின்னா இது பாக்ஸாக தான் அவங்க ஹோல்சேலுக்கு கொடுப்பாங்க. நமக்கு ரீட்டைல் வாங்கணும் அப்படின்னா இதில் இந்த ஒரு ரோல் மட்டும் எடுத்துக்கிட்டோம்னா அதுக்கு ஒரு ரேட் போட்டு கொடுப்பாங்க. இந்த டிசைன் பார்த்திங்கன்னா 4 இருக்கிற மாதிரி செட்டு. இது பார்த்திங்கன்னா வந்துட்டு அந்த ஸ்டோன் ஒர்க் பண்ணியிருந்தாங்க. ரொம்ப அழகாக இருந்தது இந்த வளையல் வந்துட்டு. பாப்பாவுக்கு இதில் ஒரு செட்டு எடுத்தேன் நான். அப்புறம் இது பார்த்தோன்னா ஃபுல்லுமே ஸ்டோன் ஒர்க் வச்சு பண்ணியிருந்தாங்க. நெக்ஸ்ட் பார்த்தோன்னா இந்த கலர் வெல்வெட்டில் வந்துட்டு கவர் பண்ணியிருக்க மாதிரியா இருந்தது இந்த வளையல். இது வந்துட்டு காட்டன் சாரீ வியர் பண்ணிவிட்டு இதுக்கு மேட்சாக போட்டோம்னா செம்ம அழகாக இருக்கும். எல்லா கலர்ஸ்லையுமே இருந்தது இந்த வளையல். அப்புறம் பார்த்தோன்னா பாசி வந்துட்டு நிறைய வெரைட்டிஸ் வச்சுருந்தாங்க. இதில் வந்துட்டு இது வந்துட்டு நம்ம கொத்தா ஒரு இது ஹோல்சேல் கொடுப்பாங்க. ரீட்டைல் அப்படின்னு இல்லை, ஒவ்வொன்றிலையும் ஒவ்வொரு கலெக்ஷன்ஸ் ஒரு பாசி எடுத்தோன்னா வாங்கிக்கிடலாம். இது பார்த்தோன்னா நிறைய மஞ்சள் கயிறு, திருக்கல்யாணம் வர்றதுனால மஞ்சள் கயிறு நிறைய அடுக்கி வச்சுருந்தாங்க. அப்புறம் டிக்டாக் கிளிப்பு இந்த மாதிரி வாங்குறப்ப வந்துட்டு ஒரு அட்டை எடுத்தோம்னா நமக்கு நல்லா வாங்கிக்கிடலாம். வளைகாப்பு வளையல் நிறையா அடுக்கி வச்சுருந்தாங்க. கிளிப் எல்லாமே ஒரு அட்டை வாங்கினோன்னா அதுக்கு ஒரு ரேட் போட்டு வாங்கிக்கிடலாம் நம்ம. அப்புறம் பார்த்தோன்னா ஃபேன்சி பொட்டு வந்துட்டு நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சுருந்தாங்க. இதில் வந்துட்டு நிறைய டிசைன்ஸ் நம்ம பார்த்து எடுத்துக்கிடலாம். எல்லாமே வந்துட்டு அவ்வளோ அழகாக இருந்தது. அப்புறம் பார்த்தோன்னா அதே ஸ்ட்ரீட்லேயே வந்துட்டு கிட்ஸுக்கான டாய்ஸ் வந்துட்டு எல்லாமே நம்ம பார்த்து வாங்கிக்கிடலாம்.